எல்லா உறவுகளுக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காணொலின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கும் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணி எங்கே இருக்குது, என்ன எவ்வளோ பரப்பில் இருக்குது, என்ன விலைன்றத முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி பார்த்தீங்கன்னு சொன்னால் 1/2 ஏக்கர் உறுதி காணி. உறுதி காணி வீட்டோட இருக்குது. பாருங்க, காணி ஃபுல்லாக காட்டுறேன். தென்னை மரங்கள், நல்ல பயன்தர மரங்கள், மாமரங்கள், தென்னை மரங்கள் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. மற்றது வீட்டுக்கு மேலே 2 ரூம் கட்டியிருக்கிறாங்க. இதுதான் வந்து வீட்டுல முன் தோற்றம். பாருங்க, மேலே 2 ரூம் இருக்குது. இது 2 ரூம், ஒரு கிச்சன் கீழே. இந்த காணி எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உருத்திரபுர பகுதியில் அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு ஓனர் சொல்கிற விலை வந்து 1 கோடி சொல்லின்னு நீங்கள் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணி இந்த பின் தோற்றம்.